சில விலங்குகள் அதுங்களோட குட்டிகளை அதுங்களே கொல்லுதுங்கிறதுக்கான உண்மையான காரணங்கள் பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போறது பிளாக் ஸ்டோக். இந்த பறவைகள் ஜெர்மனில உள்ள காடுகள்ல தான் அதிகமா வாழுதான். இந்த பறவைகள் அதிகபட்சமா ஒரு டைம்ல 4 இருந்து 5 முட்டைகள் வரைக்கும் போடுமா. பொதுவா பெண் பறவைகள் மட்டும்தான் முட்டைய அடக்காத்து குஞ்சு பொறிக்குமா. குஞ்சு பொறிச்ச கொஞ்ச நாட்கள்லயே இந்த பறவைகள் தன்னோட குஞ்சு பறவைகளை 1 இல்லனா 2 பறவைய கொத்தியே சாகடிச்சு கூட்டுல இருந்து கீழே தள்ளி விட்டுடுமா. உடனே இந்த பறவைய தப்பா நினைச்சிடாதீங்க. இந்த பறவைகள் மீன்களை மட்டும்தான் உணவா சாப்பிடுமா. தன்னோட குஞ்சுகளும் மீன்களை தான் உணவா கொண்டு வந்து கொடுக்குமா. அதுலயும் அதிகபட்சமா 6 மாசம் வரைக்கும் இந்த பறவைகள் தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்குமா. அந்த மாதிரி நேரத்துல குஞ்சுகள் வளர வளர அவங்களுக்கு உணவு பத்தாம எல்லா குஞ்சுகளும் பசியால கத்திக்கிட்டே இருக்குமா. அந்த டைம்ல தான் இந்த பறவை உணவு பற்றாக்குறையினால அதோட குஞ்சுகளையே சாகடிச்சிடுமா. இந்த வீடியோ பாருங்க. முதல்ல இந்த கூட்டுல 4 குஞ்சுகள் இருக்கு. 2 மாசமா 4 குஞ்சுகளுக்கு கஷ்டப்பட்டு உணவு கொடுத்து கொஞ்சமா பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் உணவு பத்தாததுங்கிறதுனால ஒரு குஞ்சு சாகடிச்சுட்டு 3 குஞ்சு மட்டும் வளர்க்குது. அதுக்கப்புறம் 4 மாசம் கஷ்டப்பட்டு 3 குஞ்சுகளையும் நல்லா பெருசா வளர்த்து அதுக்கப்புறம் மறுபடியும் உணவு பத்தாததுனால மறுபடியும் ஒரு குஞ்சு சாகடிச்சுட்டு 2 குஞ்சிய மட்டும் வளர்க்குது. ஆராய்ச்சியாளர்கள் இந்த பறவைய பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பறவை தன்னோட குஞ்சுகளை இந்த மாதிரி சாகடிக்காம 4 குஞ்சுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உணவு கொடுத்து வளர்த்தா 4 குஞ்சுகளும் போதுமான அளவு உணவு கிடைக்காம 4 குஞ்சுகளுமே பசியால கத்தியே இறந்து போயிடுமா. அதனாலதான் இந்த பறவைகள் இதுங்களோட குஞ்சுகளை சாகடிச்சு மத்த குஞ்சுகளை காப்பாத்துதான். அது மட்டும் இல்லாம இந்த பறவைகள் குஞ்சுகளுக்கு உணவு கொடுக்கிற டைம்ல உணவு பற்றாக்குறையினால தாய் பறவை ஒழுங்காவே சாப்பிடாதான். இதனால குஞ்சுகள் வளர வளர 6 மாசத்துல இந்த தாய் பறவை 5 கிலோ வரைக்கும் வெயிட் குறைஞ்சிடுமா. அடுத்தது பாண்டா. பாண்டாக்கள் அதிகபட்சமா ஒரு பிரசவத்துல 2 குட்டிகள் வரைக்கும் போடுமா. ஆனா ஏதாவது ஒரு குட்டி மட்டும் தான் வளர்க்குமா. இன்னொரு குட்டிய அப்படியே சாக விட்டுடுமா. இதனால நிறைய பேர் பாண்டாக்களை மோசமான தாய்னு சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்ல. பொதுவா பாண்டா குட்டிகள் தாய் பாண்டாவை விட பல மடங்கு கம்மியான வெயிட்ல இந்த மாதிரி ரொம்பவும் சின்னதா தான் பிறக்குமா. பிறக்கும் போது குட்டி பாண்டாக்கள் கண்ணை கூட திறக்காதான். குட்டி பாண்டா பிறந்ததுல இருந்து 6 மாசம் வரைக்கும் தாய்ப்பாலை மட்டும்தான் குடிச்சு வளருமா. ஆனா தாய் பாண்டாக்கு 2 குட்டிகளுக்கும் பால் கொடுக்கற அளவுக்கு பால் சுரக்காதான். இது தாய் பாண்டாவுக்கு நல்லாவே தெரியுமா. அதனாலதான் தாய் பாண்டாக்கள் ஒரு குட்டியை அப்படியே விட்டுட்டு ஒரு குட்டியை மட்டும் வளர்க்குமா. ஏன்னா இது 2 குட்டிக்குமே பால் கொடுத்துச்சுன்னா குட்டிகள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் 2 குட்டிகளுமே பால் பார்த்தாம 2மே பசியால கத்தியே இறந்து போயிடுமா. மத்தபடி பாண்டாக்கள் ரொம்பவும் பாசமான விலங்கா. தன்னோட குட்டிய கீழே கூட படுக்க விடாதான். தான் மேலேயே படுக்க வச்சு ரொம்பவும் பாசத்தோட வளர்க்குமா. அடுத்தது டால்பின். இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல 3 ஆண் டால்பின்கள் சேர்ந்து பிறந்த கொஞ்ச நேரமே ஆன ஒரு குட்டி டால்பினை தண்ணிக்கு மேல தூக்கிட்டு வந்து வீசுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே அந்த குட்டி டால்பின் இறந்து போயிடுச்சு. இந்த வீடியோவை பாக்குற நிறைய பேர் ஆண் டால்பின்கள் கூட்டமா சேர்ந்து குட்டி டால்பினை கொண்டுட்டதா நினைப்பாங்க. ஆனா அது உண்மை இல்ல. இதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா டால்பின்கள் தண்ணிக்கு மேல வந்து சுவாசிச்சுதான் உயிர் வாழுமா. சில டால்பின் குட்டிகள் பிறந்த உடனே அதுங்களால சுவாசிக்க முடியாம கஷ்டப்படுமா. அந்த டைம்ல ஆண் டால்பின்கள் குட்டி டால்பினை தண்ணிக்கு மேல தூக்கி வீசி அதோட உயிரை காப்பாத்துமா. ஆனா ரொம்ப ரேரா ஏதாவது ஒரு டால்பின் குட்டி தண்ணிக்கு மேல தூக்கி வீசி எரியும் போது சுவாசிக்க முடியாம இறந்து போயிடுமா. அதாவது இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, மனிதர்கள் தண்ணிக்குள்ள மூழ்கி சுவாசிக்க முடியாம மயக்க நிலையில இருக்கும் போது அவங்கள சுவாசிக்க வச்சு காப்பாற்றும் போது அதுல 90% பேர் பொழைச்சிடுவாங்க. ஆனா ரேரா சில பேர் இறந்து போயிடுவாங்க. அதே மாதிரிதான் இந்த டால்பின்களும் ஏதாவது ஒரு சில டால்பின்கள் இறந்து போயிடுமா. உண்மையிலே டால்பின்கள் பெரிய குடும்பமா ஒன்னா வாழ்ற பாசமான மீன்கள் தானா. அடுத்தது பிக் பன்றிகள். அதிகபட்சமா 15 குட்டிகள் வரைக்கும் கூட போடுமா. அது போடுற எல்லா குட்டிகளையுமே ரொம்பவே பாசத்தோட வளர்க்குமா. ஆனா சிலர் இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்துட்டு பன்றிகள் அதுங்களோட குட்டிகளை கடிச்சு சாப்பிடுற மோசமான விலங்குன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையே கிடையாது. இந்த பன்றி இதோட குட்டியெல்லாம் கடிச்செல்லாம் சாப்பிடலையா. பொதுவா பன்றிகள் ஒரே டைம்ல நிறைய குட்டிகளை வளர்க்கறதுனால அதுல சில குட்டிகள் தானாவே இறந்து போயிடுமா. அந்த மாதிரி இறந்து போற குட்டிகளை தாய் பன்றி எழுந்துருன்னு சொல்ற மாதிரி முதல்ல வாய வச்சு அந்த குட்டியை தள்ளி விடுமா. அதுக்கும் அந்த குட்டி எழுந்திருக்கலனா அதுக்கப்புறம் அது எச்சரிக்கிற மாதிரி கோவமா கடிச்சு எழுந்திருக்க சொல்லுமா.
அதுக்கப்புறமும் அந்த குட்டி எழுந்திருக்கலனா அது இறந்து போயிடுச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுட்டு போயிடுமா. ஆனா இது இறந்து போன குட்டியை கடிக்கிறதா மட்டும் பார்த்துட்டு சிலர் பன்றிகள் மோசமான விலங்குன்னு தவறா நினைக்கிறாங்க. அடுத்தது ஹிப்போபட்டமஸ். இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல 3 ஆண் ஹிப்போபட்டமஸ்கள் சேர்ந்து ஒரு குட்டி ஹிப்போபட்டமஸை கடிச்சு சாகடிக்கிற மாதிரி தெரியும். ஆனா இது உண்மையல்ல. உண்மையிலே இந்த குட்டி ஹிப்போபட்டமஸை அங்க இருந்த ஒரு முதல்ல பயங்கரமா கடிச்சிருச்சா. அதுக்கப்புறம் அந்த குட்டி ஹிப்போபட்டமஸ் உயிர் போற நிலைமையில வலியால கத்திக்கிட்டே இருக்கும் போது அப்ப அங்க இருந்த ஹிப்போபட்டமஸ் இந்த குட்டிய வாயில வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் எப்படி ஒரு குழந்தை அடிபட்டு அழும்போது அது தோல்ல போட்டுக்கிட்டு சமாதானம் பண்ண முயற்சி பண்றாங்களோ அதே மாதிரிதான் இந்த ஆண் ஹிப்போபட்டமஸ்களும் வலியில துடிச்சிட்டு இருந்து குட்டியை சமாதானப்படுத்த முயற்சி பண்றதா சொல்றாங்க. ஆனா முதல்ல இந்த குட்டிய பயங்கரமா கடிச்சதுனால கொஞ்ச நேரத்திலே இந்த குட்டி ஹிப்போபட்டமஸ்கள் அநியாயமா இறந்து போயிடுச்சாம். இதுவரைக்கும் நாம பார்த்தது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பறவைகளும் விலங்குகளும் செய்யற எல்லா விஷயங்களுக்கும் பின்னாடியுமே ஒரு நியாயமான காரணம் இருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர்.